கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பைபிளில் ரோமர் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனம் சொல்லுகிறது, நம்முடைய அநீதி தேவனுடைய நீதியை விளங்க பண்ணினால் சோதரம் என்ன சொல்லுவோம்? தேவ கோபாக்கினை செலுத்துகிற தேவன் அநீதி உள்ளவரா? இப்போ இது இந்த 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 வசனம் இந்த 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 பேசுகிற விஷயம் இந்த சர்ச்சுக்கு போகாமல் பைபிள் படிக்காதவங்க புரியாது. பைபிள் படித்து சர்ச்சுக்கு ரெகுலராக போய் ஆண்டு வார்த்தை கீழ்ப்படுங்க புரியும். பைபிளில் எழுதியிருக்கிறபடி வாழுகிறது நீதிங்கிற ஆண்டவர், சரிங்களா? அப்போ நம்ம வாழாதபடி அவர் வாழலைன்னா அவர் ஏன்னு கேட்டு அநீதி நம்மளை என்ன பண்ணுவார்? அவர் கோபம் நம்ம மேலே வரும். வசனம் இப்படி இருக்குதே, இப்படி வாழலைன்னா நம்ம மேலே அவர் கோபம் வரும். ஆனால் கோபம் வந்தவுடனே கோபம் என்ன அநியாயக்கார கடவுளுக்க சொல்லுமா? அதே போல தான் நம்முடைய அநீதி, நம்ம அநீதியாக இருந்தால் தேவனுடைய நீதி வெளிப்படும். நம்முடைய அநீதி என்ன? தேவனுக்கு விரோதமாக வாழ்கிறது, தேவ சித்தத்தை மறக்கிறது, தேவனை மறந்து வாழ்கிறது, தேவனுடைய வாழ்க்கைக்கு வாழாமல் நம்ம இஷ்டத்துக்கு வாழ்கிறது தான் அநீதி. அப்போ இப்படி இருந்தால் கண்டிப்பாக ஆண்டவர் கேட்பார். அப்போ தான் நீதியை வெளிப்படுவது கோபமாக தான் வெளிப்படுவார். அப்போ கடவுள் என்ன போல கோபக்காரராக இருக்கிறாரு, கடவுள் என்ன இப்படி டென்ஷனாக வர்றாரு அப்படி சொல்ல முடியுமா? முடியாது. அவர் பிள்ளைங்க நம்ம அப்படி தான். உங்களுக்கும் எனக்கும் நீதி எது? பைபிள் வசனம் தான். உங்களுக்கும் எனக்கும் அநீதி எது? பைபிள் வசனத்துக்கு விரோதமாக இருக்கிறது தான். நீதியாக பைபிள் வசனம் வாழ்ந்தால் நம்மளை ஆசீர்வதிக்கிறாரு. வாழாமல் இருக்கும்போது நம்மளுடைய கோபம் அவர் மேலே, நம்ம மேலே கோபம் வருது. அந்த கோபத்தை என்ன கடவுள் இவ்வளோ கோபப்படுறான்னு சொல்லக்கூடாது. அதே மாதிரி அவர் பிள்ளைகள் நம்மளும் அப்படி தான். நம்ம ஒருத்தர் வளர்க்கணும், ஆண்டுக்குள்ளே கர்த்தருக்குள்ளே வாழணும். வாழலையா கண்டிப்பாக கோபம் தான் வரும். ஏன்னா அவர் பிள்ளைங்க, அவர் ஆவி நம்ம மேலே இருக்குது, சரிங்களா? அதனால் நம்முடைய அநீதி தேவனுக்கு முன்பாக வெளிப்படாமல் நம் நீதி தேவனுக்கு முன்பாக வெளிப்பட நீங்களும் நானும் ஒப்பு கொடுத்து ஆண்டுக்குள்ளே வாழ வேண்டும். ஓகேங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.